Hello guys, welcome back to my channel. நாம இன்னைக்கு வந்து ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து அவ்வளோலாம் இருக்காது, சும்மா கொஞ்சம் தான் இருக்கும். இப்போ வந்து கீழே வந்து ஒரு பாஸ்கெட் இருக்குது, அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஆனியன்ஸ் தான் இருக்கும். இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து ஒரு நோட்டும் ஒரு பென்னும் இருக்கும், அதாவது தீர்ந்துருச்சுன்னா லிஸ்ட் எழுதுறதுக்கு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து இப்போ ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்றது பார்த்துடலாம். ஃப்ரிட்ஜை திறந்தோம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உள்ள ஃப்ரீசர் பார்த்துடலாம். இதுதான் ஃபுல் வியூவு. இப்போ நம்ம ஃப்ரீசர் பார்த்துடலாம். ஃப்ரீசரில் வந்து ஒன்றுமே இருக்காது, சும்மா ஒரே ஒரு க்ரீம் மட்டும்தான் இருக்கும். தொடனோன்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்து க்ரீம் அது இருக்குது, அவ்வளோதான். இது மட்டும் தான் இருக்கும். வேறு வந்து ஃப்ரீசரில் அவ்வளோக்கு எதுவும் இருக்காது. ஐஸ் க்யூப்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்க மாட்டோம், அதனால் ஃப்ரீயாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து இதில் என்ன இருக்கும் அப்படின்னா பால் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சீஸு, மோசலா சீஸ் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பட்டரு. அதுக்கடுத்து என்ன இருக்குது அப்படின்னா பன்னீர். அந்த பாக்ஸில் வந்து பன்னீர் இருக்குது. பன்னீர் வந்து நாங்கள் பேக்கெட் ஓப்பன் பண்ணினதுனால மிக்சர் இருந்து அதை பாக்ஸில் போட்டு ஏர்டைட்டாக வச்சுருக்கோம். அவ்வளோதான் இதில் இருக்கும். இப்போ அவ்வளோதான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கீழே ரேக்கில் பார்க்கலாம். கீழே ரேக்கில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது. இப்படி தான் இருக்கும் கீழே ரேக்கில். இப்போ நம்ம பார்த்துடலாம். இது ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியாது, நான் இப்போ தான் பார்க்குறேன். அவ்வளோக்கு நான் வந்து ஃப்ரிட்ஜை திறக்க மாட்டோம் அப்படின்ட்டு நான் திறக்க மாட்டேன், அதனால் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து கொத்தமல்லி தான் இருக்குது. சரி, நம்ம இதை வச்சிடலாம். அதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்குது. இது வந்து கருவேப்பிலை இருக்குது. இது வந்து நல்லா கிளியராக தெரியுதுனால இது கருவேப்பிலை அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்து இதில் வந்து பச்சை மிளகா இருக்குது. பின்னாடி வந்து தேங்காய் இருக்குது. இது வந்து அம்மா அப்பப்போ துருகி வச்சுக்குவாங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை. துருக்கி வச்சிட்டாங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால துருகி ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாக்ஸ் வந்து கொஞ்சம் ஏர்டைட்டாக இருக்கிறதுனால இதிலே வந்து தேங்காய் இந்த மாதிரி கருவேப்பிலை இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்குவாங்க. அடுத்து வந்து இந்த பாக்ஸ் காலியாக இருக்குது. இதில் வந்து நெல்லிக்காய் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ வந்து காலியாக இருக்குது. அடுத்து வந்து இதில் தக்காளி இருக்குது. இந்த பாக்ஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது பாக்ஸ் திறந்தோடனே அதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் ஒரு இது மாதிரி இருக்கும், ட்ரே மாதிரி. பாருங்களேன், நீங்களே பாருங்கள். இது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஏதாவது காய்கறி ஏதாவது வச்சிட்டோம், அது அழுகிடுச்சு அப்படின்னா அதோட தண்ணியெல்லாம் கீழே போய் நின்றுடும், மற்ற காய்கறி வந்து அழுகாமல் இருக்கும். அதுக்காக தான் இது. ஓகே, இதையும் நம்ம அப்படியே வச்சிடலாம். இதில் வந்து இது கிடச்சா இந்த பாக்ஸோட லிங்க் கிடச்சா உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இங்கே கீழே என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். கீழே வந்து இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, இதில் தயிர் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து தயிர் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இது வந்து 2 பாட்டில் தண்ணி இருக்குது. அப்புறம் வந்து ஜூஸ் இருக்குது. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பின்னாடி ஏதோ இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து என்னென்னா அது மாவு இருக்குது. அவ்வளோதான் இதில் இருக்கும், வேறு எதுவும் இந்த ரேக்கில் இருக்காது. இப்போ வந்து கீழே பார்க்கலாம். கீழே என்ன இருக்குன்னு தெரியும், வெஜிடபிள் பாஸ்கெட் தான். இதில் வந்து சும்மா காய்கறி மட்டும் இருக்கும், இந்த மாதிரி கவர் போட்டு, அவ்வளோதான். இப்போ வந்து நம்மள டோர் ரேக்ஸ்லாம் பார்த்துடலாம். மேலேருந்து பார்க்கலாம். மேலே என்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து டேட்ஸ் தான் இருக்கும். எங்கள் வீட்டில் 2 விதமான டேட்ஸ் இருக்குது. அது ஒன்று, அதே மாதிரி இது இந்த மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும், அது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் 2மே நல்லா தான் இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம மேலே பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இதுவும் எப்படி இருக்கும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். கலருமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கா, இப்படி இருக்கும். இது வந்து ஹனி டேட்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ இதையுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து இந்த ரோவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா கிரேப்ஸ் இருக்குது. இது வந்து பிளாக் கிரேப்ஸ். இந்த கிரேப்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா 2 இருக்குது. ஒன்று வந்து பிளாக்கு, இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஒன்று இருக்குது எல்லோ கலரில். 2மே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு கவர் இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
ஏதோ ஒரு மாதிரி இந்த மாதிரி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து டொமேட்டோ சாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மயோனஸ் இருக்குது. அப்புறம் சாக்லேட் 2 மன்ச் இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து சிக்கன் 65 மசாலா இருக்குது. அதுக்கடுத்து வந்து கஸ்தூரி மேத்தி இருக்குது. அவ்வளோதான் இருக்குது இந்த ரேக்கில். நெக்ஸ்ட் வந்து நம்ம கீழே பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ்லேயே எனக்கு இந்த பார்ட் தான் ரொம்ப பிடிக்கும். அதாவது எக் இல்லை, அதுக்கு பக்கத்தில் பார்த்து, ஏன்னா அதில் வந்து நிறைய எசன்ஸ்லாம் இருக்கிறதுனால கலர்ஃபுல்லாக இருக்கும். சைடில் வந்து எக் இருக்கும். அதுக்கடுத்து இதில் பார்த்தோன்னா அப்படின்னா எசன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இந்த எசன்ஸு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நெய் பாலிஷ் வச்சுருப்போம். பின்னாடி ஒரு பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த பிங்க் கலர். அதனால தான் எனக்கு இந்த பார்ட் ரொம்ப பிடிக்கும்னு. ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து மேங்கோ எசன்ஸு, பிஸ்தா எசன்ஸு, பாதாம், அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ் இது இருக்குது. அதுக்கடுத்து 5 ஷேட்ஸில் வந்து பிங்க் கலரில் நெய் பாலிஷ் வச்சுருக்கோம். ஓகே, இது பார்த்தாச்சு. இப்போ இந்த மசாலாஸ்லாம் பார்த்துடலாம். மசாலா கிடையாது, ஈஸ்ட்டு, ஜெலட்டின். அதுக்கடுத்து இது என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஈஸ்ட்டும் ஜெலட்டினும் வந்து பிரிக்கல, ஏர்டைட்டாக போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கு பின்னாடி வந்து சன்னா மசாலா இருக்குது. அப்புறம் பேக்கிங் சோடா, கஸ்டர்ட் பவுடர் இவ்வளோ தான் இருக்குது இந்த ரேக்கில். நெக்ஸ்ட் அப்புறம் கீழே பார்த்தோம் அப்படின்னா இதில் கேஷ்யூ நட்ஸ் இருக்குது. இது வந்து டப்பா ஃபுல்லாக இருந்தது. அப்பப்போ ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி ஒரு கேஷ்யூ நட் எடுத்து சாப்பிட்டதுனால இது காலி ஆகிட்டே வருது. மறுபடியும் ஃபில் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து கிரேப்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து பாதாம், பிஸ்தா இருக்குது. அதுக்கடுத்து இங்கே ட்ரூட்டி ஃப்ரூட்டி இருக்குது. அடுத்து வந்து சோயா சாஸ், அப்புறம் வந்து பின்னாடி வந்து சில்லி சாஸ், அதுக்கு பக்கத்தில் வந்து சோயா சாஸு. இந்த மாதிரி தான் பாதாம் தனியாக இருக்கும், பிஸ்தா தனியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் போட்டு வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா சைனா கிராஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சுருக்கோம். இது வந்து ஏதாவது செய்யறதுக்கு இருக்கும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி சோயா சாஸ், சில்லி சாஸ், ட்ரூட்டி ஃப்ரூட்டி, அப்புறம் டேட்ஸ், கிரேப்ஸ் அவ்வளோதான் இருக்கும். அப்புறம் கீழே கடைசி ரேக்கில் பார்த்தோன்னா இது ஏதோ மாவு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. அப்புறம் ப்ரெட் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பிரேசில் லீவ்ஸ் அந்த சீசனிங் இருக்குது. அதுக்கடுத்து இதில் என்ன இருக்குது அப்படின்னா இஞ்சி வச்சுருக்காங்க. அவ்வளோதான். நம்மளோட ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.